இந்த வீடியோவில் நம்ம புதுசாக ஹீரோ லான்ச் பண்ணியிருக்கேன் Mavrick 440 பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபார் த ஃபஸ்ட் டைம் ஹீரோ வந்து ஒரு ஹை செக்மெண்ட்டில் ஒரு பைக் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த டைம் ஹீரோ அவங்களோட டிசைனிங் டீமுக்கு சம்பளம் வந்து எக்ஸ்ட்ராவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக வண்டியை டிசைன் பண்ணியிருக்காங்க. அந்த வண்டியோட இண்டிகேட்டர்ஸ் ஆகட்டும், ஹெட்லைட் லேம்ப்ஸாக இருக்கட்டும், அது இல்லாமல் இந்த என்ஜினுக்கு அவங்க அவுட்டரில் கொடுத்துருக்க அந்த லேயர் கிடைக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு மஸ்டர்ட் பாடி டைப்போடு. அது இல்லாமல் ஒரு 440cc ஏர்கூல் 2 வால்வ் சிங்கிள் சிலிண்டர் என்ஜினோட அந்த வண்டி வந்துருக்கு. லாங் ரைட்ஸுக்கு இல்லாமல் டெய்லி யூசேஜுக்கு இல்லாமல் ரெண்டுக்குமே இந்த மாதிரி இந்த வண்டி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த மாதிரி மஸ்டர்ஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நான் அவங்க பைக் வாங்குறாங்கன்னா இந்த வண்டி அவங்க சஜஷன் லிஸ்ட்டில் கண்டிப்பாக வைக்க சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி ஆட்டோமொபைல் ரிலேட்டட் கண்டென்ட்ஸ் பார்க்கறதுக்கு நம்ம யூடியூப் அண்ட் இன்ஸ்டாகிராம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.